நீங்க ஆபத்துல இருக்கீங்க. அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. யாருகிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற இப்ப நீ? உன் முன்னாடி நிக்கிறது யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற? ஒரு வருஷம். எப்படி? ஒரு வருஷத்துக்கு நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன்னு உனக்கு தெரியுமா? சொன்னாலும் நீ நம்ப போறதில்ல. திடீர்னு ஒரு நாள் நான் வேலைக்கு வரலன்னு கை தூக்குனேன்னு வச்சுக்கேன். என்ன ஆகும் தெரியுமா? தமிழ்நாடு தான் தமிழக வெற்றி கழகமா, இல்ல தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடான்ற மாதிரி இந்த பிசினஸே இல்லாம போயிடும். இல்ல நான் யாருன்னு உனக்கு இன்னும் தெளிவா புரியல நினைக்கிறேன். கரெக்டா சொல்றேன். நான் ஆபத்துல இல்ல வான்மதி. அந்த ஆபத்தே நான் தான். இப்ப திடீர்னு ஒருத்தன் கண்ணோட உள்ள வரான்னு வச்சுக்கேன். சாவறது நான் இல்ல அவன். ஏன்னா கண்ணும் என்னதான் மெத்தும் என்னதான்.